இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோம் அப்படி வந்து பார்த்தீங்கன்னா சாம்சங்கோட கேலக்ஸி S20 FE அப்படிங்கிற இந்த ஸ்மார்ட் ஃபோன் தான் வந்து அன்பாக்சிங் வந்து பண்ண போகிறோம். ஸோ ஸ்மார்ட் ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா என் கையில் வந்து இருக்குது. ஸோ ஆக்சுவலாக பாக்ஸ் வந்து பக்கத்தில் பியூர் ஒயிட் மாதிரி தான் தெரியும். ஸோ தூரத்துலேருந்து பார்த்தா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து S20 அப்படின்னு சொல்லி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கீழே வந்து S20 FEன்னு இருக்குது. ஸோ நான் கேமரா கிட்ட வச்சு காட்டுறேன், உங்களுக்கு பாக்ஸ் வந்து கரெக்டாக தெரியுதா, ஸோ பாக்ஸில் எழுதியிருக்கிறது தெரியுதா இல்லையான்னு சொல்லி வந்து எனக்கு தெரில கேமராவில். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த டிவைஸ் வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து ஒரு சின்ன விஷயம், இந்த வீடியோலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தோட ஃபஸ்ட்டு வீடியோ வந்து இருக்க போகுது. ஸோ உங்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா விஷ் யூ வெரி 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 ஹாப்பி நியூ இயர். என்னடா லேட்டாக வந்து ஹாப்பி நியூ இயர் வந்து விஷ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வந்து நினச்சிக்காதீங்க. ஸோ எக்ஸாம்ஸ்லாம் போயிட்டு இருக்கேன் எனக்கு, அதனால தான் என்னால் பார்த்தீங்கன்னா ரெகுலராக இப்போ வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ண முடியல. ஸோ கிட்டத்தட்ட 4 இல்லாட்டி ஒரு 5 நாள் இருக்குன்னு சொல்லி நான் வந்து நினைக்கிறேன் லாஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணி. ஸோ இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் எக்ஸாம் வந்து நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ ஒன்ஸ் எக்ஸாம்ஸ்லாம் ஓவர் ஆன பிறகு நம்ம வந்து நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ வந்து பார்க்கலாம். ஸோ ஒன்ஸ் அகைன் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்பி நியூ இயர். ஸோ எல்லாருமே வந்து அவங்களோட ட்ரீம்ஸை வந்து லைக் எல்லாருமே வந்து கண்டிப்பாக வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து அச்சீவ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி நான் வந்து நம்புகிறேன். ஸோ எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் அகைன் விஷ் யூ வெரி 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 ஹாப்பி நியூ இயர். இந்த டிவைஸை வந்து இன்றைக்கி நம்ம வந்து அன்பாக்சிங் வந்து பண்ணி வந்து லைக் உள்ளே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து பார்க்கலாம். ஸோ இந்த டிவைஸோட ப்ளஸ் பாயிண்ட் என்ன, இந்த டிவைஸை பற்றி நம்ம வந்து இன்றைக்கி இன்டெப்த்தாக ஸோ டாப் டு பாட்டம் ஸோ சாம்சங் கேலக்ஸி S20 FE பற்றி டாப் டு பாட்டம் வந்து இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுமாதிரி நீங்கள் வந்து நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே சேர்த்து இந்த பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் டெய்லி கொடுக்குற வீடியோ நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து சேரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இப்போ ஸ்மார்ட் ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கையில் வந்து இருக்குது. ஸோ இதான் வந்து பார்த்திங்கன்னா சாம்சங்கோட கேலக்ஸி S20 FE. ஆக்சுவலாக இது வந்து ஒரு ஃப்ளாக்ஷிப் மாடல். இப்போ நம்ம அந்த ஸ்மார்ட் ஃபோனோட பாக்ஸ் மேலே வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி வந்து பார்ப்போம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து S20 அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா S20 FEன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த FE வந்து எதை மென்ஷன் பண்ணுது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஃபேன் எடிஷன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அதனால தான் S20 FE அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸில் வந்து பக்கத்தில் உங்களுக்கு வந்து இந்த S20 வந்து ஒரு மாதிரி பிங்க் கலரில் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக லாவெண்டர் கலரில் வந்து இருக்குது. ஸோ இந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா லாவெண்டர் கலர். ஸோ இதே வந்து இந்த பாக்ஸில் வந்து உங்களுக்கு ரெட் கலரில் இல்லை ப்ளூ கலரில் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஸோ உங்களுக்கு வந்து இந்த பாக்ஸ்களுக்கு ஸ்மார்ட் ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா அந்த கலரில் தான் அந்த டிவைஸ் வந்து இருக்க போகுது. இது ரெட் கலர்னால் அது வந்து உங்களுக்கு ரெட் கலர் தான் வந்து கிடைக்க போகுது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா லாவெண்டர் கலர்னால இங்கே வெளியிலே வந்து S20 வந்து நமக்கு லாவெண்டர் கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பாக்ஸோட சைடில் வந்து பார்ப்போம். ஸோ சைடில் வந்து பார்த்திங்கன்னா ப்ளைனாக தான் வந்து இருக்குது. இந்த சைடு வந்து பக்கத்தில் நமக்கு வந்து சாம்சங் கேலக்ஸி S20 FE அப்படின்னு சொல்லி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ இங்கே நமக்குள்ள கீழே பார்த்தோம் அப்படின்னா இங்கே வந்து நமக்கு ப்ரைஸிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா MRP ப்ரைஸ் தான், செல்லிங் ப்ரைஸ் கிடையாது. ஸோ பாக்ஸ்குள்ளே வேறு என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த சைடு மேலே பார்த்தோம்னா இங்கே வந்து நமக்கு வந்து லைக் பார்த்திங்கன்னா இங்கேக்குள்ளே வந்து உங்களுக்கு ஸ்டோரேஜ் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து 8GB RAM 128GB ஆஃப் இன்டர்னல் ஸ்டோரேஜோட கிடைக்கிற அந்த மாடல். இங்கே வந்து நமக்கு க்ளவுட் லாவெண்டர் சொல்லி லாவெண்டர் கலர் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ணலாம். ஸோ பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா ப்ளைனாக தான் இருக்குது. நமக்கு பெருசாக எந்த ஒரு இன்ஃபர்மேஷன் எதுவுமே வந்து கிடையாது. இப்போ நம்ம பாக்ஸை வந்து ஓப்பன் பண்ணலாம். ஸோ இப்போ ஓப்பன் பண்ணிட்டோம். ஸோ ஓப்பன் பண்ணோன்னே பார்த்திங்கன்னா மூடியிலேருந்து இருந்து விழுகுது. ஓகே, இப்போ நம்ம பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிட்டோம். இந்த சின்ன டப்பாவில் வந்து என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி இப்போ வந்து நம்ம பார்ப்போம். ஸோ இந்த சின்ன டப்பாவில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பெருசாக வந்து எந்த ஒரு விஷயமும் வந்து இல்லை. உள்ளே வந்து பக்கத்தில் நமக்கு வந்து கொஞ்சம் பேப்பர் ஒர்க்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ குவிக் ஸ்டார்ட் கைடு வந்து இருக்குது எடுத்தோடனே. அடுத்து வந்து ரீஜனல் லாக் கைடுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்புறம் வாரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க. ஸோ 3 எடுத்து அப்படியே நம்ம ஓரத்தில் வந்து வச்சுருவோம். ஓகே, இந்த பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா வேறு எதுவுமே வந்து இல்லை. ஸோ எம்டியாக தான் வந்து இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து நமக்கு சிம் எஜெக்டர் பின்னும் வந்து கொடுத்துருக்காங்க. இப்பயும் நம்ம இது வந்து எடுத்து ஓரத்தில் வச்சிடலாம். ஸோ இப்போது வந்து நம்ம டிவைஸ் வந்து கையில் வந்து எடுக்கலாம். ஸோ பாக்ஸ்லேருந்து வெளியே எடுப்போம். ஆக்சுவலாக டிவைஸ் வந்து பார்த்திங்கன்னா லைக் கையில் எடுக்கிறது ரொம்பவே ப்ரீமியமாக வந்து இருக்குது. ஆக்சுவலாக லைட் வெயிட்டாக தான் இருக்குது. ஸோ நான் யூஸ் பண்ணுற ஸ்மார்ட் ஃபோனுக்கு இவ்வளோ நாள் யூஸ் பண்ணிட்டு இந்த டிவைஸ் கையில் எடுக்கிறதுல பார்த்திங்கன்னா வெயிட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி தான் என்னால் வந்து ஃபீல் பண்ண முடியுது. ஆக்சுவலாக வெயிட் பேலன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலே சொன்னால் சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ கையில் பிடிக்கிறதுல உங்களால் வந்து கண்டிப்பாக வந்து ஃபீல் பண்ண முடியும். ஸோ உண்மையிலே சொன்னால் சூப்பராக வந்து இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா லாவெண்டர் கலர். ஸோ லாவெண்டர் கலர் வந்து லைக் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். ஸோ இந்த கலர் பார்க்குறதுக்கு சூப்பராக ரொம்பவே அமேசிங்காக வந்து இருக்குது. இப்போ நம்ம இந்த டிவைஸ் வந்து ஓரத்தில் வச்சுட்டு பாக்ஸில் வந்து வேறு என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி இப்போ வந்து பார்ப்போம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா சாம்சங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து சின்ன ஒரு கார்டு மட்டும் தான், இல்லை வந்து வேறு எதுவும் வந்து இல்லை. இப்போ நம்ம ஓரத்தில் வச்சிடலாம். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸ்குள்ளே வந்து நமக்கு சார்ஜர் பிரிக் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சார்ஜர் பிரிக் வந்து பார்த்திங்கன்னா 15 வாட் சார்ஜர் பிரிக் தான் இது. ஆக்சுவலாக இந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்து நமக்கு 25 வாட் வரைக்கும் சார்ஜிங் சப்போர்ட் வந்து உண்டு. பட் பாக்ஸில் வந்து நமக்கு ஒரு 15 வாட் ஃபாஸ்ட் சார்ஜர் மட்டும் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு வந்து சாம்சங் வந்து இங்கே ஒரு 25 வாட் சார்ஜர் கொடுத்துருந்தாங்கன்னா உண்மையிலே சூப்பராக வந்து இருந்திருக்கும். பட் நம்ம வந்து தனியாக தான் வாங்குற மாதிரி இருக்கும்.
15 வாட் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்மார்ட் ஃபோனில் நமக்கு பேட்டரின்னு சொல்லி வந்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 4500 mAh பேட்டரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு 1 டே வரைக்கும் பேட்டரி நல்லா வரும். ஸோ அதை பற்றி நான் வந்து தனியாக லாங் டேர்ம் ரிவ்யூ வீடியோவும் வந்து அப்லோட் பண்ணுவேன். ஸோ அதில் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ பேட்டரிலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சார்ஜ் பண்ணுற கேபிள் வந்து யூஎஸ்பி போர்ட் டு நார்மலான மைக்ரோ யூஎஸ்பி டு டைப் சி போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டைப் சி போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தா அவங்களுக்கு வந்து தெரியும். ஸோ இங்கே வந்து ஒரு டைப் சி டு டைப் சி கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். அதே மாதிரி இந்த சார்ஜர் பிரிக் வந்து ஒரு 25 வாட் கொடுத்துருந்தாங்கன்னா ஓகேவாக இருந்திருக்கும். பட் இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு நமக்கு பாக்ஸில் வந்து இவ்வளோ தான் வந்து கொடுக்குறாங்க. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பாக்ஸ்குள்ளேயும் வந்து கூட கொடுக்குற அந்த சிலிக்கான் கேஸ் வந்து இல்லை. ஸோ அந்த கேஸாச்சும் வந்து சாம்சங் வந்து இன்க்ளூட் பண்ணிக்கலாம் இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு. ஏன்னா நமக்கு S20 அப்புறமேட்டு S20 Ultra, S20 Plus ஸோ இந்த மாதிரி ஸ்மார்ட் ஃபோன்லாம் போகிறதுல அந்த ஸ்மார்ட் ஃபோனுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கூட வந்து ஒரு கேஸும் வந்து தராங்க. அதே மாதிரி ஒரு ஹெட்செட்டும் வந்து பாக்ஸோடு சேர்த்து வந்து பண்டில் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஹெட்செட் வந்து பார்த்திங்கன்னா சாம்சங்கோடது கிடையாது, ஏகேஜி அப்படிங்கிற ஒரு பிராண்டோட ஹெட்செட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஹெட்செட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பிராண்டடான ஹெட்செட் தான். ஸோ இப்போ நம்ம இதை வந்து ஓரத்தில் வச்சுட்டு இப்போ நம்ம டிவைஸ் வந்து எடுத்து வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம டிவைஸை பூட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து டிவைஸோட ஒரு ஃபிசிக்கல் ஓரியம் வந்து பார்த்துருவோம். ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அந்த ஒரு ப்ரீமியம் லுக் வந்து நல்லாவே வந்து கொடுக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து S20க்கு கம்பேர் பணத்தில் இங்கே சில ஃபீச்சர்ஸ் மட்டும் தான் நமக்கு வந்து இல்லை தவிர மற்றபடி இந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பட்ஜெட் ஃப்ளாக்ஷிப் டிவைஸ்னே நம்ம வந்து சொல்லலாம். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு ப்ரீமியமான ஸ்மார்ட் ஃபோன் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த சாம்சங்கோட டிவைஸ் வந்து சூஸ் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு சாம்சங்கில் ஒரு ப்ரீமியமான ஸ்மார்ட் ஃபோன் வேணும், ஒரு ஃப்ளாக்ஷிப் மாடல் வேணும், பட் உங்கள் பட்ஜெட் வந்து அரௌண்ட் ஒரு 50,000 இல்லாட்டி ஒரு 45,000 தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ நம்ம கொடுக்குற காசுக்கு உண்மையிலே இந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா செம்ம ஒர்த்தான ப்ராடக்ட்டு. ஸோ அதை பற்றி அது ஏன் அப்படின்னு சொல்லியும் நான் வந்து இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம வந்து ஃபிசிக்கல் ஓரியை பற்றி பார்ப்போம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து நமக்கு வந்து ப்ரீ அப்ளைடாக வந்து ஒரு சின்ன டெம்பர் கிளாஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே தின்னாக தான் வந்து இருக்குது. ஸோ இதை வச்சு நம்மளால் கண்டினியூ பண்ண முடியாது. ஸோ கீழே வந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரீனில் டேமேஜ் ஆகிற வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம வந்து இதை வந்து ரிமூவ் பண்ணிட்டு ஒரு டெம்பர் கிளாஸ் தான் ஒட்டுற மாதிரி இருக்கும். இது வந்து ரொம்பவே தின்னாக வந்து இருக்குது. ஸோ வீடியோவில் தெரியுதா இல்லையான்னு சொல்லி எனக்கு வந்து தெரில, பட் ரொம்பவே தின்னாக வந்து இருக்குது. இப்போ நம்ம இந்த ஃபோனோட ஃபிசிக்கல் ஓவர்வியூ பற்றி பார்ப்போம். ஸோ ரைட் சைடு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நமக்கு வந்து பவர் ஆன் ஆஃப் பட்டன் கொடுத்துருக்காங்க, வால்யூம் ப்ளாக்கர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ அப்படியே நம்ம மேலே போனோம் அப்படின்னா நமக்கு வந்து இங்கே வந்து சிம் கார்டு ஸ்லாட் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து நமக்கு வந்து மைக்ரோஃபோனும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சிம் கார்டு ஸ்லாட் அப்படின்னு சொல்லி வந்து பக்கத்தில் இங்கே வந்து நமக்கு வந்து ஒரு ஹைப்ரிட் சிம் கார்டு ஸ்லாட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களால் ஒரு நேரத்தில் ஒரு மைக்ரோ SD கார்டு ஒரு சிம் தான் ஆட் பண்ண முடியும். அப்படி இல்லாட்டி நீங்கள் வந்து 2 நேனோ சிம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அப்படியே நம்ம லெஃப்ட் சைட் போனோம் அப்படின்னா பார்த்திங்கன்னா ப்ளெயினாக தான் வந்து இருக்குது. ஆக்சுவலாக சைடில் இருக்க டிசைன் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ சூப்பராக இருக்குது பார்க்குறக்கு. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா எனக்குள்ள சின்ன கட் பண்ண மாதிரிலாம் நான் வந்து டிசைன்லாம் சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஃபினிஷும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு ஃபினிஷ் வந்து கொடுத்துருக்கு. ஸோ சைடில் பார்க்குறதுக்கு உண்மையிலே சொன்னால் சூப்பராக வந்து இருக்குது. இப்போ அப்படியே நம்ம கீழே போய் பார்ப்போம். ஸோ கீழே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நமக்கு வந்து இன்னொரு மைக்ரோஃபோன் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து டைப் சி சார்ஜிங் போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து நமக்கு ஸ்பீக்கருக்கான வெண்ட் வந்து இருக்குது. ஸோ ஆக்சுவலாக இந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஸ்டீரியோ ஸ்பீக்கர் செட்டப் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ முன்னாடி இருக்க இந்த இயர் பீஸும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பீக்கரை வந்து ஆக்ட் பண்ணும். ஸோ உங்களுக்கு பார்த்திங்கன்னா சவுண்ட் அவுட்புட் வந்து நீங்கள் வீடியோ இல்லாட்டி ஒரு பாட்டு கேட்கறதுல வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக்லேயும் வந்துருக்கும். ஸோ மேலேயும் கீழேயும் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இந்த ஸ்மார்ட் ஃபோனில் 3.5 ஜாக் வந்து மிஸ்ஸிங்காக வந்து இருக்குது. ஸோ சாம்சங் வந்து இங்கே வந்து ஒரு டைப் சி வச்ச ஒரு ஹெட்ஃபோன் வந்து கொடுத்துருந்தாங்கன்னா ரொம்பவே சூப்பராக வந்து இருந்திருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா கூட வந்து நம்ம வந்து டைப் சி டு 3.5 ஜாக் கனெக்ட் பண்ணுற அந்த ஒரு அடாப்டர், ஸோ அந்த டாங்கிள் கொடுத்துருந்தாலும் வந்து ரொம்பவே நல்லா இருந்திருக்கும். ஏன்னா நம்ம OnePlus ஸ்மார்ட் ஃபோன்ஸ்லாம் பார்த்துருக்கோம். ஸோ அங்கெல்லாம் வந்து நமக்கு பாக்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த அடாப்டர் வந்து கொடுக்குறாங்க. ஸோ டைப் சி டு 3.5 ஜாக். ஸோ அது வந்து இங்கே கொடுத்துருந்தாங்கன்னா உண்மையிலே சூப்பராக வந்து இருந்திருக்கும். ஸோ இந்த பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கிளாஸ் வந்து கிடையாது. இது வந்து ஆக்சுவலாக பிளாஸ்டிக் பில்டு தான். இங்கே வந்து பக்கத்தில் நமக்கு வந்து மேட் ஃபினிஷ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஃபிங்கர் பிரிண்ட்லாம் எதுவுமே வந்து கையில் வந்து ஒட்டலை. ஸோ ஆக்சுவலாக ஸ்மார்ட் ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஃபிங்கர் பிரிண்ட்டும் வந்து இல்லை. ஸோ கையில் இங்கே பிடிச்சி யூஸ் பண்ணிட்டு நல்லாவே கிரிப்பாக ஸ்மூத்தாக தான் வந்து இருக்குது. இங்கே மேலே பார்த்திங்கன்னா ஸ்டிக்கர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக பேக் கேஸ் போடணும் இல்லாட்டி ஏதாச்சும் ஸ்க்ராட்ச் விழுந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரிமூவ் பண்ணாமல் வச்சுருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பின்னாடி வந்து ஒரு ட்ரிபிள் கேமரா செட்டப் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் யூஸ் பண்ணிக்க பிரைமரி லென்ஸ் அப்படின்னு சொல்லி வந்து பக்கத்தில் ஒரு 12 மெகா பிக்சல் ஷூட்டர் வந்து கொடுத்துருக்காங்க.
அதுக்கு அடுத்த லென்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 12 மெகா பிக்சல் வந்து அல்ட்ரா வைட் காண்டி கொடுத்துருக்காங்க. இன்னொரு 8 மெகா பிக்சல் வந்து நமக்கு வந்து டெலிஃபோட்டோ லென்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக இந்த 3 கேமராவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பர்பான கேமரா வந்து கொடுத்துருக்காங்க தான் நம்ம வந்து சொல்லலாம். ஸோ இந்த ஸ்மார்ட் ஃபோனில் கேமரா பொறுத்தளவுக்கு பெருசாக எந்த குறையும் வந்து கிடையாது. ஸோ இந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா கேமரா வந்து உண்மையிலே சொல்லணும். ஸோ இந்த 3 கேமராவும் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்கு வந்து ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காங்க தான் நம்ம வந்து சொல்லலாம். ஏன்னா நம்ம வந்து சும்மா ஒரு 4 கேமரா நாங்கள் கொடுக்குறோம், ஒரு 3 கேமரா கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேக்ரோ இல்லாட்டி ஒரு டெப்த் சென்சர் இல்லாட்டி ஒரு மோனோக்ரோம் சென்சர் ஸோ அந்த மாதிரிலாம் வந்து அவங்க வந்து யூஸ் பண்ணாமல் ஸோ கொடுத்த அந்த 3 கேமராவுக்கும் அவங்க வந்து ஜஸ்டிஃபை வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி நான் வந்து உங்களுக்கு கேமரா உள்ளே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து காட்டுறேன். இங்கே பாடி அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பிளாஸ்டிக் தான், இங்கே வந்து மேட் ஃபினிஷ் தான். ஸோ இந்த சைடு அலுமினியம், இந்த சைட் பாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு ஃப்ரேம் வந்து உங்களுக்கு வந்து அலுமினியமால் பில்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல விஷயம். அடுத்து வந்து நம்ம வந்து லைக் ஃப்ரண்ட் கேமரா பார்த்திங்கன்னா இங்கே வந்து நமக்கு ஒரு பஞ்சுவல் கேமரா வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து 32 மெகா பிக்சல் ஷூட்டர். இப்போ நம்ம வந்து இந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்து பூட் பண்ணலாம். ஓகே, இப்போ நம்ம இந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்து பூட் பண்ணலாம். ஓகே, சாம்சங் S20 FE அப்படின்னு சொல்லுது. ஸோ செக்யூர்ட் பை நாக்ஸ். கீழே வந்து பார்த்திங்கன்னா பவர் பை ஆண்ட்ராய்டு அப்படின்னு சொல்லி காட்டுது. ஸோ ஆக்சுவலாக அந்த டிவைஸ் வந்து பார்த்திங்கன்னா கையில் பிடிக்கிறதுக்கு ரொம்ப ஒரு ப்ரீமியமான ஒரு ஃபீல் வந்து கொடுக்குது. ஓகே, லோட் ஆகட்டும். ஸோ ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா டிவைஸ் வந்து ஆல்ரெடி செட் பண்ணியாச்சு. ஒரு நிமிஷம் இருங்க, பாஸ்வேர்டு மட்டும் நான் போட்டுட்டு வரேன். ஓகே, பாஸ்வேர்ட் போட்டாச்சு. ஸோ ஃபோனு ஸ்டார்டிங். ஓகே, ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா பூட் ஆயிடுச்சு. ஸோ இங்கே நமக்கு டிஸ்பிளே அப்படின்னு சொல்லி வந்து பக்கத்தில் 6.5 இன்ச் ஃபுல் HD ப்ளஸ் டிஸ்பிளே வந்து கொடுத்துருக்காங்க. சூப்பர் AMOLED டிஸ்பிளே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே நமக்கு ஸ்க்ரீனோட ரிஃப்ரெஷ் ரேட் வந்து பார்த்திங்கன்னா 120 Hz வந்து கிடைக்கிது. ஸோ ஸ்க்ரீன் வந்து தெரியுதா அப்படின்னு சொல்லி வந்து தெரில. கிளார் அடிக்காமக்காண்டி நம்ம வந்து டார்க் மோடில் வந்து ஃபோன் வந்து போடுவோம். ஸோ உங்களுக்கு கொஞ்சம் பார்க்குறக்கு விசிபிளாக வந்து இருக்கும். அதேமாரி வந்து ஆட்டோ ஃபோக்கஸ் வந்து லாக் பண்ணிடலாம். ஓகே, இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீன் பார்க்குறதுக்கு கொஞ்சம் விசிபிளாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் வந்து நினைக்கிறேன். இங்கே நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 6.5 இன்ச் சூப்பர் AMOLED டிஸ்பிளே வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து 1080p டிஸ்பிளே பேனல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு ஃபுல் HD டிஸ்பிளே பேனல் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து நமக்கு ஸ்க்ரீனோட ரிஃப்ரெஷ் ரேட் அப்படின்னு சொல்லி வந்து பக்கத்தில் உங்களுக்கு வந்து 120 Hz வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு சூப்பர்பான விஷயம். நம்ம டிஸ்பிளேக்குள்ளே போனால் உங்களுக்கு வந்து தெரியும். ஸோ ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இங்கே வந்து உங்களுக்கு வந்து ஹை வந்து பார்த்திங்கன்னா 120 Hz வந்து கிடைக்கும் ஸ்க்ரீனோட ரிஃப்ரெஷ் ரேட். இது வந்து ஸ்டாண்டர்ட்னா 60 Hz வந்து கிடைக்கும். ஸோ நான் வந்து டிஃபால்ட்டாக ஹையில் தான் வச்சுருக்கேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கண்டிப்பாக வந்து அந்த ஸ்க்ரீனோட ஃப்ளோ வந்து உண்மையிலே சொன்னால் சூப்பராக வந்து இருக்குது. இங்கே நமக்கு டச் சாம்பிளிங் ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா 240 Hz வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ யூஸ் பண்ணுறதுக்கு செம்ம ஸ்மூத்தாக செம்ம ஃப்ளோவாக வந்து இருக்குது ஸ்மார்ட் ஃபோன் உண்மையிலே யூஸ் பண்ணுறதுக்கு. இந்த ஸ்மார்ட் ஃபோனோட சாஃப்ட்வேரை பற்றி இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இங்கே வந்து நம்ம வந்து சாஃப்ட்வேர் இன்ஃபர்மேஷனுக்குள்ளே போய் பார்ப்போம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அவுட் ஆஃப் தி பாக்ஸில் ஆக்சுவலாக 1UI 2.5 தான் இருந்துச்சு. அதுமாதிரி ஆண்ட்ராய்ட் 10 தான் வந்து கிடைக்கும் உங்களுக்கு அவுட் ஆஃப் தி பாக்ஸில். நீங்கள் வந்து ஸ்மார்ட் ஃபோன் வாங்கினோடனே அப்டேட் வந்துடலாம். ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு S20 FEக்கு வந்து 1UI 3.4 வெர்ஷன் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லைக் நீங்கள் இப்போ தான் இந்த ஸ்மார்ட் ஃபோன் வாங்க போகிறீங்க இல்லாட்டி இனிமேல் வாங்குறீங்கன்னா உங்களுக்கு அவுட் ஆஃப் தி பாக்ஸில் வந்து 2.5 தான் கிடைக்கும் 1UI. அதுமாதிரி ஆண்ட்ராய்ட் 10 வந்து ஆண்ட்ராய்ட் வெர்ஷன் 10 தான் கிடைக்கும். பட் உங்களுக்கு லைக் நீங்கள் பாக்ஸ்லேருந்து எடுத்த உடனே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் போய் உள்ளே வந்து லைக் அப்டேட்டில் செக் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அப்டேட் வந்து வந்திருக்கும். ஏன்னா ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ S20 FEக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம ஆண்ட்ராய்ட் 11 வந்து பார்க்கலாம். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா இப்படி வந்து கொடுத்துருக்காங்க. சும்மா ஒரு சின்ன மீட்டர் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதான் பார்த்திங்கன்னா ஆண்ட்ராய்ட் 11. ஸோ கீழே வந்து பூனை சிம்பிளும் வருது. ஸோ இது எதுக்கு அப்படின்னு சொல்லி வந்து தெரில எனக்கு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பேட்டரி இன்ஃபர்மேஷனை பார்த்தா தெரியும். ஸோ இந்த ஸ்மார்ட் ஃபோனில் நமக்கு வந்து 4500 mAh பேட்டரி வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம பேக் போகலாம். ஸோ இங்கே நமக்கு ஸ்டோரேஜ் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ ஸ்டோரேஜ்னு பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து 128 GB இருக்குது. அந்த 128 GBயில் நமக்கு வந்து அரௌண்ட் 104 GB வந்து பார்த்திங்கன்னா யூசேஜுக்கு வந்து வருது. ஒரு நிமிஷம் இருங்க, ஸ்டோரேஜ் பற்றி நம்ம பார்ப்போம். ஸோ ஸ்டோரேஜ் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தெரியும். ஸோ இன்டர்னலில் 128 GBயில் வந்து பார்த்திங்கன்னா 19% யூஸ்னு சொல்லி காட்டுது. ஸோ உங்களுக்கு அரௌண்ட் 104 GB வந்து பார்த்திங்கன்னா ரஃபாக யூசேஜ்க்கு வந்து கிடைக்கிது. ஸோ சிஸ்டம் ஓட டேட்டா எல்லாமே போன பிறகு ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்மார்ட் ஃபோனில் நமக்கு எந்த ப்ளோட்வேர் ஆப்புமே வந்து ப்ரீ இன்ஸ்டால்டாக வந்து இல்லை. ஸோ இவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா ப்ரீ இன்ஸ்டாலாக வந்து கொடுத்துருந்தாங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேமராவை பற்றி பார்க்கலாம். ஓகே, கேமரா அப்படின்னு சொல்லி வந்து பக்கத்தில் ஃபோட்டோவோட கிளாரிட்டிலாம் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. ஸோ இது வந்து நமக்கு வந்து ஒரு 32 மெகாபிக்சல் ஷூட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக இங்கே வந்து நமக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ ரெசல்யூஷன் தெரியும் உங்களுக்கு எல்லாமே. அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் கேமராலையும் சிங்கிள் டேக் ஃபீச்சர் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ சிங்கிள் டேக் ஃபீச்சர்னால் என்ன, அப்படி அது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் வந்து உங்களுக்கு வந்து காட்டுறேன். அடுத்து வந்து நம்ம வீடியோக்குள்ளே வந்து பார்ப்போம். ஸோ வீடியோவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அப் டு 4K வந்து 60 FPSல நீங்கள் வந்து இதில் வந்து வீடியோஸ் வந்து ஷூட் பண்ண முடியும் ஃப்ரண்ட் கேமராலையும். ஸோ இப்போ வந்து நம்ம அப்படியே பேக் கேமராவை பற்றி பார்க்கலாம். ஸோ ஓகே, பேக் கேமராவில் நமக்கு ஃபோட்டோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து பார்ப்போம். ஸோ பேக் கேமராவும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து இருக்குது. ஸோ இங்கே வந்து நம்ம வந்து லைக் ஷட்டர் ஸ்பீட் எப்படி இருக்குன்னு சொல்லி வந்து பார்க்கலாம். ஸோ ஃபோக்கஸ் வந்து இங்கேருந்து நீங்கள் லாக் பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸ்போசர் வந்து நீங்கள் வந்து இன்னுக்குள்ளே வந்து கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஷட்டர் ஸ்பீடும் நல்லாவே ஃபாஸ்ட்டாக வந்து இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மோஷன் ஃபோட்டோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷனும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மோஷன் ஃபோட்டோ இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இப்போ ஒரு ஃபோட்டோ தான் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த ஃபோட்டோ வந்து ஒரு சின்ன கிஃப்ட் வீடியோ மாதிரி உங்களுக்கு வந்து சேவ் ஆகும். ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மோஷன் ஃபோட்டோ அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தா தெரியும் உங்களுக்கு வந்து ஷேக் ஆகிறது வந்து உங்களுக்கு வந்து தெரியும் தாராளமாக. ஸோ வியூ மோஷன் ஃபோட்டோ இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸோ இது பார்த்தா தெரியும். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வீடியோ மாதிரி வந்து இது வந்து சேவ் ஆகுது. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மோஷன் ஃபோட்டோ அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம ஃபோட்டோலேயே பார்த்தீங்கன்னா உங்களால் ஜூம் வந்து அப் டு 30x வரைக்கும் பண்ண முடியும். ஸோ 3x வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கேமரா வச்சு ஜூம் ஆகும். ஸோ அதை பற்றி நம்ம பார்ப்போம். ஸோ 1x 2x 4x 10x 20x ஸோ 30x வரைக்கும் உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஜூம் வந்து இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இது வந்து சூப்பரான விஷயம். ஸோ அந்த மோஷன் ஃபோட்டோ இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஸோ அது போக உங்களுக்கு பேக் கேமராலையும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சிங்கிள் டேக் ஃபீச்சர்லாம் வந்து அவைலபிளாக வந்து இருக்குது. ஸோ சிங்கிள் டேக் ஃபீச்சரோட டைம் செகண்ட்ஸும் நீங்கள் வந்து இங்கே வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு அந்த ஒரு ஆப்ஷனும் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அந்த சிங்கிள் டேக் ஃபீச்சரோட டைம் செகண்ட்ஸும் நீங்கள் வந்து தாராளமாக கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ மேக்ஸிமமாக 15 செகண்ட்ஸ் வரைக்கும் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஸோ கம்மியான 5 செகண்ட் வந்து வச்சுக்கலாம். ஸோ இங்கே நம்ம 15 செகண்ட்ஸ் வைப்போம். அடுத்து வீடியோ. ஸோ வீடியோன்னு சொல்லி பக்கத்தில் இங்கேயும் வந்து உங்களால் அல்ட்ராவைட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களால் வீடியோஸ் வந்து ஷூட் பண்ண முடியும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து லைக் மேக்ஸிமமாக வீடியோட ரெசல்யூஷனை வந்து பார்த்திங்கன்னா 4Kல மட்டும் தான் நம்மளால் வந்து ஷூட் பண்ணுற மாதிரி வந்து இருக்குது. அதுக்கான காரணம் அப்படின்னு சொல்லி வந்து பக்கத்தில் நமக்கு பின்னாடி வந்து ஒரு 12 மெகாபிக்சல் ஷூட்டர்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து ஒரு 64 மெகாபிக்சல் ஷூட்டர் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ஸ்மார்ட் ஃபோனில் கண்டிப்பாக 8K வரைக்கும் வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 12 மெகாபிக்சல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களால் பார்த்திங்கன்னா 4K வரைக்கும் தான் வீடியோஸ் வந்து ஷூட் பண்ண முடியும். இப்போ மோர் போனோம் அப்படின்னா இந்த ஸ்மார்ட் ஃபோனில் நமக்கு வந்து நிறையா கேமரா மோட்ஸ் வந்து அவைலபிளாக வந்து இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரோ மோட் அப்படின்னு சொல்லி ஒரு மோடு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நார்மலாக சாம்சங் டிவைஸில் கிடைக்கிற ப்ரோ மோடோட இதில் வந்து உங்களுக்கு ப்ரோ மோடில் இன்னமுமே வந்து உங்களால் நிறையா விஷயங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் நிறையா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நீங்கள் நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். ஸோ நீங்கள் வந்து அதிகமாக வீடியோஸ்லாம் ரெக்கார்ட் பண்ணுவீங்க, ஸோ இல்லை ஃபோட்டோஸ்லாம் ரொம்ப எடுப்பீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க இந்த ப்ரோ மோடில். அது போக வந்து பார்த்திங்கன்னா ஓகே, இதுலேருந்து பேக் போகலாம். ஸோ இங்கே மோடில் பார்த்திங்கன்னா அடுத்து வந்து உங்களுக்கு பேனரோமா இருக்குது. ஸோ இது வந்து எதுக்குன்னு சொல்லி தெரியும் உங்களுக்கு வந்து ஒரு வைட் ஆங்கிள் ஷாட் எடுக்கணும், முன்னாடி ஒரு குரூப் ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து இது வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஆப்ஷன் வந்து யூஸ் பண்ணலாம். அதுக்கடுத்து வந்து பக்கத்தில் உங்களுக்கு வந்து ஃபுட்டுக்கு ஒரு மோட் கொடுத்துருக்காங்க, அப்புறம் நைட் மோட் வந்து கொடுத்துருக்காங்க, அப்புறம் லைவ் ஃபோக்கஸ் வந்து கொடுத்துருக்காங்க, அப்புறம் லைவ் ஃபோக்கஸ் வீடியோ அப்படின்னு சொல்லி இன்னொரு ஆப்ஷனும் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து லைவ் ஃபோக்கஸ் வீடியோவும் வந்து உங்களால் வந்து இங்கே வந்து ஷூட் பண்ண முடியும். அதுமாதிரி வீடியோக்கும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ப்ரோ வீடியோ அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ப்ரோ வீடியோவிலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வீடியோலாம் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் வந்து உங்களால் வந்து ஷூட் பண்ண முடியும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து லைக் நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து இருக்குது. ஸோ உங்களுக்கு நார்மலான ஒரு சாம்சங் டிவைஸில் கிடைக்கிற ஒரு ஆப்ஷன்ஸோட இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ப்ரீமியம், ஸோ சாம்சங்கோட ஃப்ளாக்ஷிப் மாடலில் வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து லைக் மைக்கெல்லாம் நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஆம்னி டைரக்ஷன், ஸோ யூஎஸ்பி, அப்புறம் ப்ளூடூத், ஸோ இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ்லாம் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் வீடியோ அவுட்டோர் வ்ளாக்லாம் அதிகமாக எடுப்பீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்து சூஸ் பண்ணலாம். ஸோ அடுத்து எப்பயும் போல இருக்க மாதிரி சூப்பர் ஸ்லோ மோஷனுக்கு ஹைப்பர் ஆப்ஸ் இருக்குது. ஸோ இந்த மோட்ஸ் எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. அடுத்து அது போக ஏஆர் ஜோனும் வந்து இருக்குது. ஸோ ஏஆர் ஜோன், அப்புறம் விக்ஸ்பி விஷன், ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் ஸ்லோ மோஷனில் இருக்குது. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஷட்டர் ஆகுது. லைக் உங்களுக்கு கேமராவில் பார்க்க அப்படி தெரியும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஃபோன்லலாம் எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ லைட்டுக்கனால அப்படி இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஓகே,
ஸோ கேமராவோட நம்ம வந்து அடுத்து வந்து லைக் செட்டிங்ஸை பற்றி பார்க்கலாம். ஸோ நமக்கு வந்து எந்தெந்த வீடியோலாம் எவ்வளோ தூரம் வரைக்கும் ஷூட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி வந்து பார்க்கலாம். நிறைய மாதிரி அதேமாதிரி பார்த்திங்கன்னா இந்த ஸ்மார்ட் ஃபோனில் நமக்கு கேமரா ஆப்ஷன்ஸும் சொல்லி பார்க்கறதுல நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இங்கே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து செல்ஃபி கலர் டோன் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் டிஃபால்ட்டாகவே ஒரு வார்ம் இல்லாட்டி கூல் கலர், ஸோ இது வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வந்து செட் பண்ணுற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஃபீச்சராக வந்து இருக்கும். ஸோ நீங்கள் ஒவ்வொரு வாட்டி கேமராக்குள்ளே போய் செல்ஃபி எடுக்கிறதுல வந்து உங்கள் ஸ்கின் டோனை அட்ஜஸ்ட் பண்ண தேவையில்லை. ஸோ நீங்கள் வந்து டிஃபால்ட்டாகவே இங்கே வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வீடியோ அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாக 16:9 வச்சு பக்கத்தில் உங்களுக்கு வந்து ஃபுல் ஹெச்டி வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்களால் 30 FPS வந்து ஷூட் பண்ண முடியும். அதாவது 720p வீடியோ. ஸோ 1080p வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்களால் 30 FPS வந்து ஷூட் பண்ண முடியும். அதே மாதிரி 60 FPSலையும் வந்து ஷூட் பண்ண முடியும். ஸோ அடுத்து வந்து 4K வீடியோ. ஸோ அல்ட்ரா ஹெச்டி வீடியோஸ்லாம் பார்த்திங்கன்னா உங்களால் 30 FPSலையும் ஷூட் பண்ண முடியும். அது மாதிரி 60 FPSலையும் வந்து ஷூட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க ரியர் வீடியோ சைடில் வந்து. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபுல் மோட் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லைக் 30 FPSல வந்து நீங்கள் வந்து ஷூட் பண்ணலாம். அதே மாதிரி 1:1 மோட்லேயும் வச்சு நீங்கள் வீடியோ வந்து ஷூட் பண்ணுறீங்க அப்படின்னா இங்கேயும் வந்து நீங்கள் வந்து இங்கேயும் வந்து நீங்கள் வந்து 30 FPSலேருந்து வீடியோ வந்து ஷூட் பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் கேமராவில் வீடியோ சைஸ் பார்க்கலாம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா 16:9 ஆஸ்பெக்ட் ரேஷியோவில் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணதில் 720p வீடியோ வந்து நீங்கள் வந்து 30 FPSலேருந்து ஷூட் பண்ண முடியும். அப்புறமேட்டு நீங்கள் 1080p வீடியோஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா 30 FPS 60 FPSல ஷூட் பண்ண முடியும். அதுமாதிரி ஃப்ரண்ட் கேமராலையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 4K வீடியோஸ் வந்து 30 FPSலையும் 60 FPSலையும் உங்களுக்கு வந்து ஷூட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு சூப்பரான விஷயம். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இப்போ ஃபுல் மோடில் வச்சு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களால் 1080p வீடியோ வந்து 30 FPSலேருந்து ஷூட் பண்ணணும். அதுமாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 1:1 ஆஸ்பெக்ட் ரேஷியோக்கும் வந்து 30 FPSலேருந்து வீடியோ வந்து ஷூட் பண்ணுற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ அட்வான்ஸ் ரெக்கார்டிங் ஆப்ஷன்ஸில் போனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஆப்ஷன் இல்லாட்டி இந்த ஆப்ஷன் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து லைக் ஃபைல் சைஸ் வந்து கம்மியாக இருக்கணும், ஸ்பேஸ் அதிகமாக சேவ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஹை எஃபிஷியன்சி வீடியோஸ் இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து லைக் ஆட்டோ ஃபோக்கஸ் வந்து ட்ராக் பண்ணுற மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க கேமராவில் எக்கச்சக்கமாக. ஸோ நீங்கள் அதிகமாக விலாகு வீடியோஸு அவுட்டோர் விலாக்லாம் போவீங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து எடுக்கிறது கண்டிப்பாக இந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணலாம். ஏன்னா நமக்கு கேமராவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரோ வீடியோ மோட் வந்து உண்மையிலே சொன்னால் சூப்பராக வந்து இருக்குது. ஏன்னா அதுக்கு வந்து நமக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம இந்த சிங்கிள் டேக் ஃபீச்சரை வந்து பார்க்கலாம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சிங்கிள் டேக் ஃபீச்சரில் வந்து எடுத்த ஒரு சின்ன வீடியோ. ஸோ இதை வந்து நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக இந்த ஒரு வீடியோ தான் நான் ஷூட் பண்ணது. ஸோ அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபோனே வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஃபோட்டோ வந்து எடுத்திருக்கு. ஸோ அதுதான் இந்த ஃபோட்டோ. இது வந்து நீங்கள் வேணால் தனியாக வந்து சேவ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ வந்து 15 செகண்ட்ஸ்க்கு ஒரு வீடியோ வந்து ரெக்கார்ட் ஆகிருக்கு. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இன்னொரு ஃபோட்டோ, அடுத்து பிளாக் அண்ட் ஒயிட்டில் ஒரு ஃபோட்டோ. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஹைப்பர் லேப்ஸும் வந்து ஒன்று வந்து ரெக்கார்ட் ஆகிருக்கு. ஸோ வேற மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ வந்து சின்னதாக வந்து ரெக்கார்ட் ஆகிருக்கு பேக்ரவுண்டில். ஸோ அடுத்து வந்து ஒரு ஃபோட்டோ, எந்த ஒரு ஃபில்டரும் யூஸ் பண்ணாமல் ஒரிஜினல் ஃபோட்டோ. அடுத்து கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சின்ன லூப்பும் வந்து லைக் ரெக்கார்ட் ஆகிருக்கு. ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஸோ ஃப்ரண்ட் அண்ட் பேக் போய்ட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ ஒரு சின்ன லூப்பும் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ரெக்கார்ட் ஆகிருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இந்த சிங்கிள் டேக் ஃபீச்சரில் வந்து உங்களுக்கு வந்து அவைலபிளாக வந்து இருக்கும். ஸோ ஆக்சுவலாக கேமராட குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வேறு லெவலில் இருக்கும். அதுவும் நீங்கள் இண்டோரில் யூஸ் பண்ணுறதுக்கு கம்பேர் பண்ணத்தில் அவுட்டோரில் வேறு லெவலில் இருந்துச்சு, தாறுமாறாக இருந்துச்சு. ஸோ இண்டோர்லேயும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து குறை சொல்கிற மாதிரிலாம் எந்த ஒரு விஷயமே வந்து கேமராவில் வந்து இல்லை. ஸோ நீங்கள் கேமரா வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்து செக் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ இதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிங்கிள் டேக் ஃபீச்சர். ஸோ இதே மாதிரி நீங்கள் வந்து ஹியூமன் சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே எடுக்கலாம். ஸோ நீங்கள் ஒரு பர்த்டே பார்ட்டியில் இருக்கீங்க, அப்படி ஃப்ரெண்ட்ஸ் கூட எங்கேயாச்சும் நீங்கள் வெளியே போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த சிங்கிள் டேக் ஃபீச்சர் மூலமாக எடுக்கிறதுல உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக ஃபோட்டோஸ், அப்புறம் வீடியோ, அப்புறம் லூப் வீடியோ, அப்புறம் ஹைப்பர் லேப்ஸ், அப்புறம் ஸ்லோ மோஷன், ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் வந்து அதுவே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து கிரியேட் ஆகிடும். ஸோ இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஃபீச்சர். ஸோ இந்த ஃபியூச்சர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஃப்ரண்ட் கேமராலையும் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்மார்ட் ஃபோனுக்கு ஒரு மெயினான ஹைலைட்னே நம்ம வந்து சொல்லலாம். அடுத்து வந்து மெயினாக பார்க்கறதுல இந்த ஸ்மார்ட் ஃபோனில் நமக்கு வந்து ஃப்ரண்ட்டில் வந்து 32 மெகாபிக்சல் கேமரா வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து ஒரு ஓகேவான விஷயம் தான். ஸோ அதை பொறுத்தளவுக்கும் நமக்கு வந்து பெருசாக எந்த பிரச்சனையும் வந்து இல்லை. ஸோ அதோட பெர்ஃபார்மன்ஸும் சூப்பராக வந்து இருக்குது. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்மார்ட் ஃபோனோட வீடியோ அண்ட் ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு ஒரு நிமிஷம் மட்டும் அப்படியே இருங்க. நான் வந்து இப்போ நம்ம ஸ்மார்ட் ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா லைக் என்னோடய மொபைலோட
நெட்டில் வந்து கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம சவுண்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து பார்க்கலாம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து டால்பி அட்மாஸ் ஃபீச்சர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஃபீச்சரை வச்சு நான் வந்து உங்களுக்கு வந்து வீடியோ வந்து ப்ளே பண்ணி காட்டுறேன். ஸோ அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஹெட்செட்லாம் எதுவுமே கனெக்ட் பண்ணாமலே உங்களுக்கு வந்து டால்பி அட்மாஸ் சப்போர்ட் வந்து இந்த ஸ்மார்ட் ஃபோனில் உங்களுக்கு வந்து டிஃபால்ட்டாக வந்து இருக்குது. ஸோ இங்கே வந்து நம்ம வந்து நம்மளோட சேனலுக்குள்ளேயே போய் வந்து பார்ப்போம். ஸோ ஏதாச்சும் ஒரு வீடியோ வந்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வேறு ஏதாச்சும் சேனல் இது நம்ம ப்ளே பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து காப்பிரைட் ஸ்ட்ரைக் வரக்கும் வாய்ப்பு உண்டு. ஓகே, ஸோ சவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களால் வந்து சவுண்ட் வந்து தனித்தனியாக, ஸோ இந்த சைடு, ஸோ ரைட் சைடு லெஃப்ட் சைடு வந்து தனித்தனியாக உங்களால் வந்து கேட்க முடியும். ஸோ சவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக நல்லா லவுடாக வந்து இருக்குது. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சாம்சங்கோட கேலக்ஸி M01 அப்படிங்கிற இந்த ஸ்மார்ட். ஓகே, இப்போ இந்த ஆடியோ வந்து நம்ம வந்து டால்பி அட்மாஸ் வந்து ஆன் பண்ணிட்டு வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ டால்பி அட்மாஸ் வந்து ஆன் பண்ணதில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா உங்களால் அந்த டெப்த் எஃபெக்ட் வந்து ஃபீல் பண்ண முடியும். ஸோ இப்போ நம்ம டால்பி அட்மாஸ் வந்து ஆன் பண்ணிட்டோம். அன்பாக்சிங் அப்புறம் லாங் டர்ம் ரிவ்யூ தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா லான்ச் ஆகல 5500 rupees வந்து லான்ச் பண்ணாங்க. இப்போ கரண்ட்டாக இந்த ஸ்மார்ட் ஃபோன் ஸோ உங்களுக்கு வீடியோவில் வந்து தெரியுதா இல்லையான்னு சொல்லி வந்து தெரில. ஸோ ஆக்சுவலாக நம்ம வந்து டால்பி அட்மாஸ் வந்து ஆன் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களால் அந்த வாய்ஸோட டெப்த்தில் வந்து ஒரு சேஞ்ச் வந்து ஃபீல் பண்ண முடியுது. ஸோ கேட்கறதுல வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களால் அந்த ஒரு ஃபீல் வந்து டிஃப்ரென்ஸ் பண்ண முடியும். ஸோ டால்பி அட்மாஸ் யூஸ் பண்ணி கேட்கறதுல உண்மையிலே சொன்னால் சவுண்ட் வந்து சூப்பராக வேறு லெவலில் வந்து இருக்குது. ஆக்சுவலாக பக்கத்தில் உங்களுக்கு 5000 rupees தான் வந்து சாம்சங் வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆடியோ பொறுத்தவரைக்கும் பெருசாக எந்த பிரச்சனையும் வந்து இல்லை. ஸோ அது மட்டும் இல்லாமல் வீடியோ கிளாரிட்டியும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்மார்ட் ஃபோனில் சூப்பராக வந்து இருக்குது. ஸோ யூஸ் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக ஃப்ளூயிடாக வந்து இருக்குது. ஸோ எந்த ஒரு லேக் எந்த ஒரு இஷ்யூவும் வந்து இல்லை. ஸோ ஓகே, இப்போ நம்ம வந்து பேக் வெளியே போயிடலாம். ஓகே, இப்போ நமக்கு இந்த ஸ்மார்ட் ஃபோனை பார்த்திங்கன்னா IP68 வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டஸ்ட் அண்ட் வாட்டர் ப்ரூஃப். ஸோ உங்களுக்கு நீங்கள் தண்ணிக்குள்ளே போட்டாலும் இந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்து உங்களுக்கு வந்து எதுவுமே ஆகாது. அது மாதிரி டஸ்ட்டு எதுவுமே வந்து இந்த ஸ்மார்ட் ஃபோனுக்குள்ளே வந்து போகாது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வாட்டர் அண்ட் டஸ்ட் ப்ரூஃபாக வந்து இருக்க போகுது. ஸோ இது வந்து சூப்பரான விஷயம். ஸோ நீங்கள் வந்து வெளியெல்லாம் எடுத்துகிட்டு போகிறீங்க, இல்லை மழையில் நனைஞ்சிச்சு, இல்லை தெரியாமல் தண்ணிக்குள்ளே விழுந்துச்சுன்னா உங்களுக்கு பெருசாக எந்த பிரச்சனையும் வந்து இருக்க போகிறது வந்து கிடையாது. ஸோ இந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா கையில் பிடிக்க நல்லா காம்பேக்டாக வந்து இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து இங்கே ஈஸியாக யூஸ் பண்ணுறதுக்கு சில ஃபீச்சர்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இங்கே வந்து சைட்லேருந்து இப்படி ஸ்லைட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு சின்ன பார் மாதிரி கிடைக்கும். ஸோ இங்கே வந்து நீங்கள் வந்து குவிக்காக வந்து வேறு எந்த ஒரு ஆப்புக்கு வேணாலும் நீங்கள் வந்து ஷிஃப்ட் ஆக முடியும். ஸோ நீங்கள் வந்து எந்த ஒரு ஆப்பில் இருந்தாலுமே சரி, ஸோ நீங்கள் வந்து டேரெக்டாக ஏதாச்சும் ஒரு ஆப்புக்கு வந்து சேஞ்ச் ஆகணும் அப்படின்னா நீங்கள் வந்து டேரெக்டாக இதை வந்து ஸ்லைட் பண்ணிட்டு இங்கே வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி நீங்கள் வந்து இந்த சைடுக்கு லிஸ்ட்டை வந்து நீங்கள் வந்து எடிட் பண்ணிக்கலாம். ஸோ கேமரா அண்ட் செட்டிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டிஃபால்ட்டாக இருக்குது. ஸோ அது போக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 ஆப்ஸ் வந்து நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுற ஆப்ஸ் வந்து இங்கே வந்து நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூஸ்ஃபுல்லான ஃபீச்சர் தான். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 1UI3 அப்டேட்க்கு அடுத்து வந்து உங்களுக்கு வால்யூம் வந்து சைட்லேயே கண்ட்ரோல் பண்ணுற மாதிரியும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல விஷயம் தான். ஸோ கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு கையில் ஒன் ஹேண்டில் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்குதுன்னு தான் நம்ம வந்து சொல்லணும். ஸோ ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா ஒன் ஹேண்டில் பிடிச்சி யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா காம்பேக்டாக இருக்குது. உங்களுக்கு வந்து அந்த ஒரு ப்ரீமியமான ஒரு ஃபீலும் கொடுக்குது, அந்த ஒரு லுக்கும் வந்து கொடுக்குது. ஸோ கலர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ரொம்பவே வந்து பிடிச்சிருக்கு. ஸோ இந்த கலர் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கீழே கமெண்ட்டில் வந்து மறக்காமல் வந்து லீவ் பண்ணுங்கள். ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ப்ரீமியம் லுக் வந்து கொடுக்குது. இப்போ நம்ம இந்த ஸ்மார்ட் ஃபோனோட ஃபிங்கர் பிரிண்ட்டை வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஆக்சுவலாக ஃபிங்கர் பிரிண்ட் லாக் நான் வந்து செட் பண்ணிட்டேன். ஸோ ஃபிங்கர் பிரிண்ட் லாக் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபாஸ்ட்டாக தான் வந்து இருக்குது. எனக்கு பெருசாக எந்த பிரச்சனையும் வந்து இல்லை. ஸோ பார்த்திங்கன்னா நல்லா ஃபாஸ்ட்டாக தான் வந்து இருக்குது. பட் அந்த ஒரு செகண்ட் வந்து டைம் எடுக்குதுன்னு தான் நம்ம வந்து சொல்லணும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு செகண்ட் வந்து டைம் வந்து எடுக்குது. பட் மற்றபடி பெருசாக எந்த விஷயம் வந்து இல்லை. ஸோ உங்களுக்கு ஃபேஸ் அண்ட் லாக் ஆப்ஷன்ஸும் வந்து இருக்குது. அது வந்து நீங்கள் வந்து வேணும்னா வந்து செட் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து இந்த ஸ்மார்ட் ஃபோனில் பக்கத்தில் நமக்கு பின்னாடி வந்து வயர்லெஸ் சார்ஜிங் சப்போர்ட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்கள்கிட்ட ஒரு வயர்லெஸ் பேட் இருக்குது, சார்ஜிங் பேடுக்கு அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஸ்மார்ட் ஃபோனை ப்ளேஸ் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக சார்ஜ் வந்து ஏற ஆரம்பிச்சிடும். அதுமாதிரி உங்களுக்கு ரிவர்ஸ் வயர்லெஸ் சார்ஜிங் சப்போர்ட்டும் வந்து இருக்குது. ஸோ உங்கள்கிட்ட வந்து ரிவர்ஸ் வயர்லெஸ் சார்ஜிங் டிவைஸ் இப்போ எக்ஸாம்பிளுக்கு கேலக்ஸி ஆக்டிவ் வாட்ச் எல்லாம் ஏதாச்சும் ஒன்று வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் வந்து வயர்லெஸ்ஸாகவே பின்னாடி இந்த ஸ்மார்ட் ஃபோன் பின்னாடி வந்து ப்ளேஸ் பண்ணி வந்து சார்ஜ் பண்ண முடியும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த கேபிள் வழியாகவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரிவர்ஸ் வயர்லெஸ் சார்ஜிங் சப்போர்ட்
சப்போர்ட்டும் வந்து உண்டு. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல விஷயம். பட் நமக்கு இங்கே பேட்டரியே வந்து பார்த்திங்கன்னா 4500 தான் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து ஸ்க்ரீனை வந்து ஒரு 120 ஹெர்ட்ஸ் ரிஃப்ரெஷ் ரேட்டில் வச்சு யூஸ் பண்ணதில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பேட்டரி வந்து 1 டேக்கு தான் வந்து வரும் நமக்கு யூசேஜுக்கு. ஸோ இங்கே வந்து நமக்கு ரிவர்ஸ் வயர்லெஸ் சார்ஜிங் சப்போர்ட்லாம் வந்து கொடுக்குறதில்ல. இங்கே பேட்டரி கெப்பாசிட்டி வந்து ஒரு 6000 mAh பேட்டரியாச்சும் கொடுத்துருந்தாங்கன்னா அது வந்து கண்டிப்பாக வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஃபீச்சராக வந்து இருக்கும். பட் என்னன்னா இருந்தாலும் நம்ம வந்து ஒரு அர்ஜென்ட்டுக்கு ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு தேவை இருக்குது அப்படிங்கும்போது நம்ம வந்து தாராளமாக ரிவர்ஸ் வயர்லெஸ் சார்ஜிங் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதை பொறுத்தவரைக்கு பெருசாக இந்த விஷயம் வந்து இல்லை. ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஃபீச்சராக வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஆக்சுவலாக இந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா கையில் பிடிச்சி யூஸ் பண்ணுறதுக்கு செமையாக வந்துருக்கு. இந்த ஸ்மார்ட் ஃபோனோட ஒரு லாங் டேர்ம் ரிவ்யூ வீடியோவும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து உங்களுக்கு வந்து தனியாக வந்து அப்லோட் பண்ணுறேன். அதே மாதிரி கேமரா டெஸ்ட் வந்து நம்ம வந்து பண்ணி பார்க்கலாம். ஸோ நான் வந்து அவுட்டோர் கண்டிஷன்ஸில் கேமரா எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது, ஸோ இண்டோர் கண்டிஷன்ஸ், ஸோ இண்டோர் லைட்னிங்கில் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னு சொல்லிட்டு நான் வந்து கேமராவை பற்றியே நான் வந்து தனியாக ஒரு டெடிகேட்டட் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ அடுத்து எனக்கு இந்த ஸ்மார்ட் ஃபோனில் பிடிச்ச ஒரு முக்கியமான ஃபீச்சர் வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சாம்சங்கோட டெக்ஸ் ஃபீச்சர் வந்து இந்த ஸ்மார்ட் ஃபோனில் நமக்கு வந்து அவைலபிளாக வந்து இருக்குது. ஸோ இங்கே பார்த்தா தெரியும் உங்களுக்கு டெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ப்ரீமியம் ஸ்மார்ட் ஃபோனில் கிடைக்கிற எல்லா ஃபீச்சர்ஸுமே இந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இங்கே வந்து நமக்கு ப்ராசஸர் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா சாம்சங்கோட எக்ஸினோஸ் 990 சிப்செட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளாக்ஷிப் சிப்செட். ஸோ அடுத்து இந்த ஸ்மார்ட் ஃபோனில் ரேம் அப்படின்னு சொல்லி வந்து பக்கத்தில் நமக்கு வந்து 8GB ரேம் வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து LPDDR5 ரேம் டைப் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஸ்டோரேஜ் அப்படின்னு சொல்லி வந்து பக்கத்தில் இந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்து நமக்கு மொத்தம் 2 வேரியண்ட்டில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இது வந்து 120GB ஆஃப் இன்டர்னல் ஸ்டோரேஜ் உள்ள அந்த வேரியண்ட். இதுக்கு அடுத்த வேரியண்ட் அப்படின்னு சொல்லி வந்து பக்கத்தில் உங்களுக்கு வந்து 256GB ஆஃப் இன்டர்னல் ஸ்டோரேஜ் உள்ள அந்த ஒரு வேரியண்ட்டும் வந்து உங்களுக்கு வந்து அவைலபிளாக வந்துருக்கு. ஸோ இந்த ஸ்மார்ட் ஃபோனில் கேமிங்லாம் விளாண்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ அதையும் வந்து நீங்கள் வந்து அப்கமிங் வீடியோஸில் வந்து பார்ப்பீங்க. ஸோ இந்த ஸ்மார்ட் ஃபோனோட லாங் டேர்ம் ரிவ்யூ வீடியோவும் நீங்கள் வந்து கூடிய விரைவில் வந்து பார்ப்பீங்க. ஸோ இந்த ஸ்மார்ட் ஃபோன் பொறுத்தவரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு தாறுமாறாக வேறு லெவலாக வந்து இருக்குது. ஆக்சுவலாக சாம்சங் வந்து மெயினாக இந்த ஸ்மார்ட் ஃபோன் எடுத்துகிட்டு வந்திருக்கான ரீசன் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் நீங்கள் வந்து ஒரு சாம்சங்கோட ப்ரீமியம் டிவைஸ், அதாவது சாம்சங்கோட ஒரு ஃப்ளாக்ஷிப் மாடல் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சாம்சங் வந்து ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் வந்து நம்ம வந்து ஒரு ப்ரீமியம் டிவைஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக இந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சாம்சங்கோட S20 ப்ளஸில் கிட்டத்தட்ட மேக்ஸிமமாக எல்லா ஃபீச்சர்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த S20 FEயில் வந்து நமக்கு வந்து அவைலபிளாக வந்து இருக்குது. ஸோ அது வந்து ஒரு சூப்பரான விஷயம். ஸோ இந்த ஸ்மார்ட் ஃபோனில் பொறுத்தளவுக்கு எனக்கு மெயினாக என்னென்ன விஷயங்கள்லாம் பிடிச்சிது அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா இங்கே நமக்கு ஸ்க்ரீனோட ரிஃப்ரெஷ் ரேட் வந்து 120 ஹெர்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டச் சாம்பிளிங் ரேட் வந்து 240 ஹெர்ட்ஸ் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பின்னாடி கொடுத்துருக்க 3 கேமரா வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து கரெக்டான ஒரு ஆப்டான கேமரா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த ஒரு கேமராவுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சும்மா கொடுக்கணும், ஸோ ட்ரிபிள் கேமரா செட்டப் நாங்கள் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்கிறதுக்காண்டி வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு கேமராவும் வந்து அவங்க வந்து கொடுக்கல. ஸோ 3 கேமராவுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து கொடுத்துருக்கு வந்து ஜஸ்டிஃபையும் வந்து பண்ணியிருக்காங்க. ரொம்பவே அருமையாக வந்து ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காங்க. ஸோ கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக 3 கேமரா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி ஃப்ரண்ட் கேமரா பொறுத்தவரைக்கும் பெர்ஃபார்மன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து இருக்குது. ஸோ அடுத்து இந்த ஸ்மார்ட் ஃபோனில் வந்து பார்க்கறதுல நமக்கு வந்து IP68 வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் வந்து தண்ணிக்குள்ளே வந்து போட்டாலோ இல்லை மலையில் வச்சாலோ உங்களுக்கு வந்து லைக் தண்ணியே எடுத்து நீங்கள் தண்ணிக்குள்ளே முக்கி வச்சா கூட இந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்து எதுவுமே வந்து ஆகாது. அது மட்டும் இல்லாமல் டஸ்ட் ப்ரூஃப் தான். ஸோ உங்களுக்கு டஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே போகாது. ஸோ கண்டிப்பாக இந்த ஸ்மார்ட் ஃபோனோட லைஃப் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே லாங்காக வந்து வரும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இந்த ஸ்மார்ட் ஃபோனோட டிஸ்பிளேயாக இருக்கட்டும், ஸோ சூப்பரான டிஸ்பிளே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்குறதுக்கே பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்துருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து லைக் அந்த வியூவிங் ஆங்கிள்ஸ்லாம் வந்து தெரியும். ஸோ கேமராவில் கிளார் அடிக்கும் அப்படின்னு சொல்லி நான் வந்து நினைக்கிறேன். லைட் வந்து ஆக்சுவலாக நீங்கள் எந்த ஒரு ஆங்கிள் வச்சாலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சுத்தமாக வந்து கிளார் இல்லை. ஸோ வியூவிங் ஆங்கிள்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து இருக்குது. ஸோ அதேமாதிரி வந்து நமக்கு இந்த ஸ்மார்ட் ஃபோனில் வந்து கிளாஸ் பேக் இல்லை, பட் இருந்தாலும் பிளாஸ்டிக் பேக் தான் கொடுத்துருக்காங்க. அந்த பிளாஸ்டிக் பேக்லேயே நமக்கு வந்து ஒரு மேட் ஃபினிஷ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கையில் பிடிக்கிறதுக்கும் நல்லா கிரிப்பாக வந்துருக்கு, கையில் பிடிக்கிறது நல்லா காம்பேக்டாக. ஸோ நீங்கள் ஒன் ஹேண்டில் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாகவே இருக்குது அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். ஸோ அடுத்து வந்து இந்த ஸ்மார்ட் ஃபோனில் நான் மெயினாக மிஸ் பண்ண விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா 3.5 ஜாக் வந்து இல்லை. ஸோ 3.5 ஜாக் வந்து கொடுத்துருந்தா உண்மையிலே சூப்பராக வந்து இருந்திருக்கும். பட் இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஃப்ளாக்ஷிப் மாடலாக இருக்கட்டும் அதில் வந்து 3.5 ஜாக் வந்து கட் பண்ணிடுறாங்க. ஸோ அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ட்ரெண்டாகவே அவங்க வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து எந்த ஒரு பிராண்டில் இருக்க ஃப்ளாக்ஷிப் மாடல் ஸ்மார்ட் ஃபோனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3.5 ஜாக் வந்து அவைலபிளாக வந்து இருக்காது. பட் இங்கே வந்து நமக்கு ஒரு டைப் சி வச்ச ஹெட்ஃபோன்ஸ் வந்து பாக்ஸில் இன்க்ளூட் பண்ணியிருந்தால் ரொம்பவே சூப்பராக வந்து இருந்திருக்கும். அட்லீஸ்ட் ஒரு ஹெட்ஃபோனுக்கு பதிலாக டைப் சி டு 3.5 ஜாக்
கனெக்ட் பண்ணுற அந்த ஒரு அடாப்டர், ஸோ அந்த டாங்கிள் வந்து கனெக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா உண்மையிலே சூப்பராக வந்து இருந்திருக்கும். ஸோ அந்த டாங்கிள் வந்து பாக்ஸில் இருந்துச்சுன்னா நல்லா இருந்திருக்கும். பட் அதெல்லாம் வந்து இங்கே வந்து நமக்கு வந்து அவைலபிளாக இல்லை. அதே மாதிரி தான் அந்த பேட்டரி. ஸோ பேட்டரி பொறுத்தவரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 4500 mAh பேட்டரி, ஒரு டீசெண்டான பேட்டரி தான். இங்கே வந்து நமக்கு சார்ஜ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 15 வாட் தான் வந்து பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து ஒரு 25 வாட் வந்து இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு வந்து சாம்சங் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கலாம். அதே மாதிரி வந்து இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு ஒரு பேக் கேஸும் அவங்க வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கலாம். ஸோ மற்றபடி இந்த ஸ்மார்ட் ஃபோனை நமக்கு குறை சொல்கிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெருசாக இந்த ஒரு விஷயம் வந்து இல்லை. ஸோ இந்த ஸ்மார்ட் ஃபோனோட லாங் டேர்ம் ரிவ்யூ வந்து பார்த்திங்கன்னா கூடிய விரைவில் வந்து வரும். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ கால் தான். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஸ்டே டேக் பை. கூடிய விரைவில் உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். ஸ்டே டேக் பை.